ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஸோ இந்த அன்பாக்சிங் வந்து ஒரு மீஷோலேருந்து ஒரு குர்த்தி வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா மெரூன் கலர் குர்த்தி. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்டர் வந்து நல்லா கிராண்டாகவே கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கும் இதுக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை, சேமாக அப்படியே இருந்துச்சு. பார்டர் வந்து நல்லா பெருசாகவே கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃபிட்டிங் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதில் வந்து ஒரு லைட்டாக வந்து க்ரீன் கலரில் ஒரு டிசைனில் வந்து அந்த க்ரீன் கலர் டச் இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த குர்த்தியோட ப்ரைஸ் வந்து 420 ருபீஸ், 418 ருபீஸ். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்து ஒர்த்தான